நம்ம வீடே கிடைக்கலடா, என்னடா பண்ணலாம்? டேய் எனக்கு ஒரு ஆள் தெரியும்டா, நம்ம போய் ரெண்ட் கேட்கலாமா? சரிடா. சரி, நம்ம வீடை பற்றி நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கலாம். ஹலோ, எப்படிடா இருக்க? சரி, எனக்கு ஒரு வீடு வேணும். உனக்கு யாராச்சும் ஆள் தெரியுமாடா? ஏதாச்சும் ஒரு டூலெட் போர்டு இருக்காடா? சரி, எனக்கு அந்த லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணிடுறா. ஓகேடா. பை பை. சரி வாடா, நம்ம அந்த லொக்கேஷன் போகலாம், அந்த வீடு லொக்கேஷன். டேய் அங்கே இருக்கு பாடா டூலெட் போர்டு. சரிவா போகலாம்.